வாரிஸ் வாங்க நம்ம இன்னைக்கு பீச்சுக்கு போவோம் சுந்தர்லாந்த. அனுக்கண்ணா உங்களுக்கு அனுப்பண்ணா. அட நம்ம குட்டி வாரியரு அல்லது கடைக்கு வந்துட்டோம். வாண்ணா வாண்ணா சூட சுண்டல் வைனா எனக்கு 50 ரூபாய்க்கு. இந்த அம்மாங்கள பேச முடியாது போல, யாராவது ஹெல்ப் பண்றாங்களான்னு பாப்போம். அண்ணா வாண்ணா வாண்ணா கொஞ்சம் இது பச்சி ஹெல்ப் பண்ணுண்ணா. வேற யாராவது ஹெல்ப் பண்றாங்களான்னு பாப்போம். வாங்க வாரியர்ஸ். இதுல ஒரு சுண்டல் பேக் பண்ணி வச்சு அனுப்பிடுங்க. காசு எடுத்துட்டு 50 ரூபாய் எடுத்துக்கின்னு ஒரு சுண்டல் பேக் பண்ணி அனுப்பிச்சு விடுங்க. பேப்பர் வச்சு இந்த காசு எடுத்து கொடுத்துருங்க. சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு. வாரியர்ஸ் அவ்வளோதான், சூட சுண்டல் வாங்கியாச்சு. வாரியர்ஸ் நீங்களும் பஸ் இந்த பீச்சுக்கு போனீங்கன்னா இந்த பாட்டி கடையில் சுண்டல் வாங்குங்க. அந்த அண்ணனுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்ல. வாரியர்ஸ் நம்ம சுண்டல் வாங்கியாச்சு, வாங்க போவோம். நம்மளோட குட்டி வாரியர்ஸ் வாங்க வாங்க போவோம். வாரியர் அங்க பாருங்க, நம்மளோட குட்டி சப்ஸ்கிரைபர் போல நம்மள ஃபாலோ பண்ணிட்டு பின்னாடியே ஓடி வர்றாரு. வா தம்பி வா தம்பி, பார்த்து ஓடி வா தம்பி. யூடியூப் சேனல் நான் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.